ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் BS4 மாடலு பேக் ஹவுசிங்கில் லைட்டாக கிராக் இருந்ததுனால கழட்டி தர சொல்லியிருந்தாங்க. அதனால் நானும் மாமாவும் சேர்ந்து கழட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஹவுசிங் கிராக் ஆனதுனால ஆயிலில் தண்ணி கலந்து ஆயிலே நல்லா கொலன்னு ஆயிடுச்சு மக்களே. எல்லாத்தையும் கழட்டிட்டு ஹவுசிங்கை வெளியே வலிக்கும் போது மாமா வலின்னு வலி மாமே வலி புலி மாங்கா புலி வலி மாமே வலி புலி மாங்கா புலி வலி மாமே வலி புலி மாங்கா புலி வலி மாமே வலி புலி மாங்கா. அடுத்த வீடியோவில் போடுறேன். டிரைவருக்குலாம் ஒரு கேள்வி, க்ரௌன் ஆயிலில் தண்ணி கலந்துச்சுன்னா என்ன பண்ணுறதா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.